சோலார் ஹைப்ரிட் பேர்லேயே இருக்குது. இட்ஸ் காம்பினேஷன் ஆஃப் ஆன் கிரிட் அண்ட் ஆஃப் கிரிட். ஸோ இந்த சிஸ்டம் ஆன் கிரிட் மாதிரி பகல் நேரத்தில் எக்ஸஸ் பவரை கிரிட்டுக்கு எக்ஸ்போர்ட்டும் பண்ணும். அதே நேரத்தில் ஆஃப் கிரிட் மாதிரி பேட்டரியில் ஸ்டோர் பண்ணிவிட்டு தேவையான நேரத்தில் லோடுக்கு பவர் சப்ளைவும் பண்ணும். சோலார் ஹைப்ரிட் சிஸ்டம் எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்? ஸோ ஒருவேளை நீங்கள் புதுசாக ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா யூபிஎஸ் தனியாக, ஜென்ரேட்டர் தனியாக, பேட்ரி தனியாக வாங்கி தனித்தனி சிஸ்டமாக போடுறதுக்கு பதிலாக ஒரே சிஸ்டமாக ஹைப்ரிட் சிஸ்டமாக நீங்கள் போட்டுக்கலாம். ஒருவேளை உங்கள் வீடு பெரிய வீடாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் பவர் கட் ஆனால் ஏர் கண்டிஷனர்ஸ் இல்லாமல் இருக்கிறது ரொம்பவே கஷ்டம். அந்த மாதிரி சமயத்தில் ஒரு ஏசியோ 2 ஏசியோ ஓட்டுறதுக்கு மொத்த ஜென்ரேட்டரையும் ஆன் பண்ண வேண்டியதாக இருக்கும். பட் சோலார் ஹைப்ரிட் சிஸ்டம் வச்சுருந்தீங்கன்னா அதில் இருக்க லித்தியம் அயன் பேட்டரி உங்கள் ஏசியை கம்ஃபர்டபுளாக ரன் பண்ணும். ஜென்ரலாக இவ்வளோ காஸ்ட்லியாக ஹைப்ரிட் சிஸ்டம் போடுறோமே, அதுக்கு எவ்வளோ வாரண்ட்டி இருக்கும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும். இப்போ வரக்கூடிய மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய எல்லா இன்வெர்ட்டர்ஸ் அண்ட் பேட்டரிஸ்க்கும் 10 இயர்ஸ் வாரண்ட்டி கொடுக்குறாங்க மேனுஃபேக்சரர்ஸ். ஸோ இன்றைக்கி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா 10 இயர்ஸ் டென்ஷன் ஃப்ரீ.